ரெண்டு மூணு நாளாக வந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது இந்த ரிக்கு தான். இது நம்மளோட ரிக்கு ஃபைவ் நினைக்கிறேன், ரிக் 5 6. இது என்ன பிரச்சனை அண்ட் இதேமாரி ப்ராப்ளம் வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். அண்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா RX 6600 XT எல்லாமே RX 6600 XT. அண்ட் இது ரெண்டு மட்டும் வந்து பவர் கலர், மற்றதெல்லாம் வந்து ஐ திங்க் கிகாபைட்னு நினைக்கிறேன், ஹெல் ஹவுண்ட். எனிவே, ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஒரே சிப்செட் கார்டு. இவ்வளோ இருந்தும் ஏன் இந்த ரிக் இவ்வளோ பிரச்சனை, இது என்ன ஆச்சு அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ இந்த ரிக் என்ன ஆச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். பிரச்சனை என்னாச்சுன்னா திடீர்னு வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சு. சரி, என்னடா அது ஷட் டவுன் ஆகிடுச்சு, செவ்வளோ வந்து ஏதாவது சிபி வந்து ஓவர் ஹீட் ஆகிருக்கும், இல்லை ஜிபி ஏதோ ஓவர் ஹீட் ஆகிருக்கும், ஏதாவது காம்பனன்ட் ஃபெயிலியர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்கு கொஞ்ச நேரம் லாக்ஸ்லாம் செக் பண்ணேன். லாக்ஸில் வந்து பெருசாக எதுவுமே இல்லை. ஒரு கர்னல் பவர் லாஸ் இஷ்யூன்னு போட்டுருந்துச்சு. அது வந்து லைக் ஒரு அப்ட்ராக்டான ஒரு ரீசன் பவர் லாஸ் அப்படின்றது. ஏன்னா அது வந்து குட் பி எனி இஷ்யூ, ஓஎஸ் லெவல் இஷ்யூ இருக்கும், இல்லை வந்து ஓவர் ஹீட்டிங் இஷ்யூஸ் இருக்கும், ஈவன் தப்பான ஓசி செட்டிங்ஸ் இருக்கும், டிரைவர் கிராஷு, எதுவும் வேணாலும் இருக்கலாம் ஒரு மைனிங் ரிக்கில். ஸோ அப்போ வந்து அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி அதை ஓட விட்டேன். ஒரு ஃபியூ ஹவர்ஸ் ஓடுனுச்சு, திரும்ப வந்து ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆனே ஆகலை. ரிக்கை வந்து நீங்கள் வந்து பட்டன் கிளிக் பண்ணிங்கனாலும் ஆனே ஆகலை. என்னடா அது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரிக் அந்த ரூமுக்கு கொண்டு வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வந்துட்டு இதை ஃபுல்லாக வந்து பிரித்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து டயக்னோஸ் பண்ண வேண்டியதாச்சு. ஸோ நான் என்னென்ன பண்ணேன், கடைசியாக வந்து இப்போ ரிக் வந்து ஸ்டேபிளாக ரன் ஆகிட்டுருக்கு. அண்ட் ஒருவேளை பாசிபிள் காசஸ் எதில் இருந்திருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், ஒருவேளை ரிக் இந்தமாரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு திரும்ப ஸ்டார்ட்டே ஆகலை, உங்களுக்கு வந்து பவர் சப்ளை நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்க, பவர் சப்ளை நீங்கள் ஆன் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க, பவர் சப்ளை ஆகலை அப்படின்னா இந்த பிஎஸ்யூவை நீங்கள் வேறு பிஎஸ்யூ மாற்றிட்டு பண்ணுங்கள். ஸோ எனக்கு என்னென்ன ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்யூ பார்த்தீங்கன்னா அடிக்கடி ட்ரபுள்ஸமாக இருக்குது, ரீஸ்டார்ட் ஆகிட்டு சம்டைம்ஸ் ஆன் ஆகலை. இது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் மேபி வந்து வாரண்ட்டி கொடுத்து செக் பண்ணோம். ஸோ அதனால் பிஎஸ்யூ ஃபஸ்ட்டு செக் பண்ணதுக்கப்புறம் ஆன் ஆச்சு. ஆன் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்யூவில் பிஎஸ்யூஸில் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த சட்டா கேபிள் இருக்கும். ஸோ இந்த சட்டா கேபிள் வந்து விச் ஜென்ரலி நீங்கள் எந்த கேபிள் போட்டாலும் அந்த பிஎஸ்யூஸ் வந்து எடுத்துக்கும். பட் சில பிஎஸ்யூஸ்க்கு வந்து அந்த பிஎஸ்யூவோட கேபிள் கொடுத்தா மட்டும்தான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கும், இல்லைனா பிஎஸ்யூவே ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அந்த ப்ராப்ளம் ஒன்று ஆக்சுவலாக வந்து ஃபைன் பண்ணேன். இது மாற்றினதுக்கப்புறம் 2 பிஎஸ்யூ 2 சட்டா கேபிள் இருந்ததுனால வந்து அதில் ஒரு இஷ்யூ இருந்துச்சு. சரின்ட்டு அதை மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணேன், 6 பின் கனெக்டரில் டைரெக்டாக வந்து ரைசஸ் வந்து இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். அண்ட் செகண்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூட் ஆகலை. திடீர்னு இந்த புது பிஎஸ்யூ போட்டதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா பூட் ஆகலை. என்னடா அது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ட்ரைவில் ஒரு இஷ்யூ இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து இட்ஸ் அ சீப்பஸ்ட் ஹார்ட் ட்ரைவ், லைக் அரௌண்ட் ஒரு $40 என்னமோ தான் இருந்தது. இது வாங்கி இன்னும் வாரண்ட்டி பீரியடில் தான் இருக்குது. ஸோ இந்த ஹார்ட் ட்ரைவ் திரும்ப நம்ம செக் பண்ணிட்டு வாரண்ட்டி எவ்வளோ முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பார்க்கணும். ஸோ இது 2 ஹார்ட் ட்ரைவ் இதே மாடலில் இது வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். ஸோ ஹார்ட் ட்ரைவ் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்றதுனால ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் அ ரிஸ்க். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் வந்து இதுமாதிரி ரிக் டவுன் ஆகிறப்ப இட் இஸ் நாட் ஜஸ்ட் டவுன் டைமோ இல்லை வந்து மைனிங் காஸ்ட் நம்மளுக்கு லோவர் ஆகுதோ அந்த விஷயம் மட்டும் கிடையாது. இட்ஸ் ஜஸ்ட் இந்த ரூமில் இருக்கும், இடத்த ஆக்குபை பண்ணிகிட்ருக்கோம், இடம் மெஸ்ஸியாக இருக்கும், அண்ட் வேலை டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இட்ஸ் பெட்டர் டு ரன் இட் ஃப்ரீயாக ரன் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா NVMe ஹார்ட் ட்ரைவ் டேரெக்டாக போட்டுட்டு அதில் வந்து OS இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு ப்ராப்ளம் வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு பாசிபிள் ப்ராப்ளம் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து உங்களோட ரைசர்ஸ். ஸோ நிறைய பேர் கேட்ட கொஷின்ஸ் வந்து என்னென்னா, ரைசர் வந்து ராகுல் நான் என்னமாரி ரைசர் வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பர்டிகுலராக பிராண்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா GPU ரைசர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியே இருந்துச்சு, அந்த கம்பெனி வெப்சைட்டே இப்போ ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் இது வந்து பெருசாக பிராண்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் மோஸ்ட் கேசஸ் வந்து நீங்கள் வாங்குறப்ப பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் சப்ளை வந்து என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். வெறுமனையாக வந்து 6 பின் கனெக்டர் கொடுத்துருக்காங்களா, இல்லை வந்து மோலெக்ஸு அடிஷ்னல் பின் கனெக்டர்ஸு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் தென் ஜென்ரலாக இதோட ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க, இதோட வெர்ஷன் என்ன, ஃபீச்சர் என்னன்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் லேட்டஸ்ட் வெர்ஷன் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பவர் சர்ஜ் ப்ரொடெக்ஷன் அந்த மாதிரி சில அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் அகெயின் வந்து இது நீங்கள் வந்து எப்போவுமே ஒன்று மட்டும் வாங்காதீங்க. இப்போ நீங்கள் வந்து 6 GPU இருக்குன்னா 6 வாங்கக்கூடாது, 12 வாங்கணும். ஏன்னா இதில் வந்து ஃபெயிலியர் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த ரைசர்ஸ் தான் வந்து, ஏன்னா மிச்சம் இருக்கிற எல்லா காம்பனண்ட்டுமே பார்த்தீங்கன்னா வெரி ஹை குவாலிட்டி காம்பனண்ட். இந்த ஒயர்ஸ் எல்லாம் விட்டுருங்க, விச் இஸ் பேசிக்கலி அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஆகாது அன்லஸ் அண்ட் அன்டில் தெர் இஸ் அ ஃபயர் அப்படின்னா தான். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா GPU இருக்கட்டும், மதர் போர்டு, ரேமு, ப்ராசஸரு, PSU எல்லாமே பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி ஹை குவாலிட்டி காம்பனண்ட்ஸ். PSUக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 10 years வாரண்ட்டி. அண்ட் அதேமாரி GPUஸ் பார்த்தீங்கன்னா 3 years வாரண்ட்டி, மதர் போர்டுக்கு 1 year, அண்ட் CPUக்கு 1 year, ரேமுக்கு 4-5 years, டிபெண்ட்ஸ் ஆன் த லைஃப் டைமு.
அண்ட் NVMe ஹார்ட் ட்ரைவ்க்கு 2 years and more. ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மேனுஃபேக்சர்ஸ் வந்து தி கிவ் வாரண்ட்டி. ஸோ வாரண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த காம்பனண்ட்டுக்கு தெரியும் அவங்களுக்கு இதுக்குள்ளார எந்த பிரச்சனையும் வராது அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் வந்து அவ்வளோ வாரண்ட்டி கொடுக்குறாங்க. வேறு ரைசர்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் வாங்கினாலும் முக்கால்வாசி வந்து 30 days 40 days அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க, 1 yearலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதில் ஃபெயிலியர் பாயிண்ட் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க. அண்ட் இன்னொன்று வந்து இந்தமாதிரி 6 pin கனெக்டர் வந்து உங்களுக்கு டூயல் பின் கனெக்டர் இருக்குது. நீங்கள் வந்து 2 அவுட்புட் எடுக்கலாம், ஃபீமேல் டு 2 மேல் எடுக்கலாம். அந்த பின் கனெக்டர்ஸ் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட டேரெக்டாக உங்களோட பவர் கேபிள்ஸ்லேருந்து 6 pin 8 pin பவர் கேபிள்ஸ்லேருந்தே வந்து நீங்கள் வந்து அவுட்புட் எடுத்துக்கலாம் உங்கள் ரைசர்ஸ்க்கு, which will be much better and much more stable. அண்ட் ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட SATA கேபிள்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இது could be another issue as well. ஸோ இப்போ இந்த SATA கேபிள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் எத்தனை இருக்குது, 1 2 3 4 வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், SATA கனெக்ட் பண்ணலாம். பட் என்னென்னா இது மொத்தமாக இந்த கேபிள் எவ்வளோ வந்து பவர் ட்ரா பண்ண முடியும் அப்படின்றதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அட் தி சேம் டைம் வந்து இது ஒன்லி நீங்கள் வந்து ரைசர் கனெக்ட் பண்ணிங்கன்னா பவர் ட்ரா வந்து இதில் will not be sufficient. ஸோ அப்போ வந்து இந்த கேபிள் வந்து ஹீட் ஆகும். ஸோ அதனால் தட் இஸ் another thing that you need to focus guys. நிறைய பவர் ட்ரா இருந்துச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து இந்த கேபிள்ஸ் வந்து ஹீட் ஆகும். அண்ட் தட் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் வந்து ஏன் வந்து ரிக்ஸ்லாம் வந்து ஃபயர் ஆகுது அப்படின்ற ஒரு ரீசன் வந்து ஜஸ்ட் பிகாஸ் இந்தமாரி SATA கேபிள் கனெக்டர் தான். ஸோ அதனால் அது ஒரு விஷயத்தை செக் பண்ணுங்கள். அண்ட் அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு SATA அவாய்ட் பண்ணுற ட்ரை பண்ணுங்கள். மோஸ்ட் கேசஸ் வந்து உங்களுக்கு கேபிள் ஆப்ஷன் இல்லைனா வேறு வழி இல்லை. இப்போ நான் SATA போட்ட மாதிரி போட்டிருப்பேன். பட் அடிக்கடி மானிட்டர் பண்ணிக்கணும், ஜஸ்ட் டு மேக் ஷூர் தட் இதில் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே போய் அட்டன் பண்ணணும், அது என்னென்னு கொண்டு செக் பண்ணணும். எப்போவுமே ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறது வந்து SATA அவாய்ட் பண்ணுங்கள். செகண்ட் வந்து மோலெக்ஸ் கனெக்டர்ஸ் வந்து ஜஸ்ட் இந்த மோலெக்ஸ் கனெக்டர்ஸு. ஸோ மோலெக்ஸ் கனெக்டர்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ரைசஸில் வந்து நீங்கள் மோலெக்ஸும் கொடுக்க முடியும். ஸோ அதனால் மோலெக்ஸும் நீங்கள் வந்து ஆக்சுவலி வந்து அவாய்ட் பண்ணுறது இட் வில் பி a better choice அப்படின்னு சொல்லுவேன். பட் SATA விட மோலெக்ஸ் வந்து இட்ஸ் பிட் பெட்டர். ஸோ அது வந்து பவர் ட்ராப் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் இட் ஷுட் பி ஓகே. அண்ட் பெஸ்ட்டு சாய்ஸ் எது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து 6 pin கனெக்டர்ஸ் டேரெக்டாக கனெக்ட் பண்ணுறது. இப்போ நான் பண்ண மாரி வந்து டேரெக்டாக 6 pin எடுத்திங்க அப்படின்னா வந்து இட்ஸ் லாட் மோர் சேஃபர் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, ஸோ இப்போ இந்தமாரி மிஷின் வந்து ரிக் ரன் ஆகிட்டே இருக்குது, திடீர்னு ஆஃப் ஆகிடுச்சு, திரும்ப ஆனே ஆகலை அப்படின்னா என்னென்ன மிஷின் செக் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு காம்பனண்ட்டாக எடுத்துகிட்டு வெறுமனையாக மதர் போர்டு, ப்ராசரு, ரேமு, ஹார்ட் ட்ரைவு, ஒரே ஒரு GPU அதை போட்டு டிஸ்பிளேயில் கொடுத்து உங்களுக்கு இந்தமாரி வந்து டிஸ்பிளேயில் ரன் ஆகுதா, GPU டிடெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணுங்கள். அண்ட் செகண்ட் வந்து ஒவ்வொரு GPUவை 1 by 1 ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கெல்லாம் பின்ஸ் எல்லாம் கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா, சம்டைம்ஸ் இதில் லூஸ் இருக்கும், இங்கே இருக்கும் இங்கேயும் இருக்கும். ஸோ அதை செக் பண்ணுங்கள். அண்ட் அதர் இம்பார்ட்டன்ட் திங் வந்து இங்கே நீங்கள் பவர் ரைசர்ஸ் என்ன ரைசர்ஸ் கொடுக்குறீங்க அண்ட் பவர்லாம் எப்படி போயிட்டுருக்கு, கன்சப்ஷன் எப்படி இருக்குது, அதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து USB கேபிள்ஸ் வந்து மெல்ட்டெல்லாம் ஆகி நான் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ தட்ஸ் பிகாஸ் இந்த இடத்துல வந்து மேபி ஹீட் ஆகுது ரீசன், ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, சரியாக நீங்கள் கனெக்ட் பண்ணலையோ ஏதோ ஒரு ரீசனால ஹீட் ஆகுது. ஸோ அது ஆகுதா இல்லையான்றதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்தமாரி காம்பனண்ட் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ரேம் வந்து சீட் ஆயிருக்கா, ஒழுங்காக சீட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அண்ட் சின்ஸ் வந்து மைனிங் ரிக் அப்படின்றதே வந்து ஒரு ஓப்பன் ஃப்ரேம் அப்படின்றதுனால இந்த கேபிள்ஸ் எல்லாம் வந்து சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் இந்த கேபிள் வந்து CPU ஃபேனுக்கு மேலே இருக்குது. ஒருவேளை இந்த CPU ஃபேனை வந்து ஸ்டாப் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்டையர் மிஷின் வந்து ஷட் டவுன் ஆகிடும். ஸோ which is not good. ஸோ அந்தமாரி ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ஓவர் ஹீட்டிங்கில் உங்களோட என்டையர் மிஷின் ஷட் டவுன் ஆகிடும். நம்ம அதை கவனிச்சிருக்க மாட்டோம். ஸோ அதனால் ஃபேன் ஒழுங்காக ரன் ஆகுதா, அதில் ஏதாவது டர்ட் அடைச்சிட்டு இருக்கல, ஒயர் எதாவது நடுவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதுமாதிரி ரைசர்ஸ் எப்போவுமே ரைசர்ஸ் ஒரு ஒன் ஆஃப் தி ஃபெயிலியர் பாயிண்ட்ஸ், நோன் ஃபெயிலியர் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும். ஜென்ரலாக ரிக் வச்சிருக்கீங்க உங்களுக்கு தெரியும். அண்ட் ஐ திங்க் அப்பார்ட் ஃப்ரம் தட் ஜஸ்ட் CPU PSU சேஞ்ச் பண்ணி பாருங்கள். முக்கால்வாசி இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதில் ப்ராப்ளம் தெரிஞ்சிடும். இதையும் மீறி உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா மோஸ்ட் கேசஸ் வந்து CPU மதர் போர்டும் இருக்கும். நீங்கள் அதை ஆல்டர்னேட்டில் ஏதோ ஒரு ஆப்ஷனில் செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ தட்ஸ் அபவுட் இட் கைஸ். ஸோ இந்தமாரி ரிக் ஃபெயிலியரில் இந்தமாரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப காமன். ஸோ இதுக்கு வந்து பேஷன்ஸ் இருக்கணும். அண்ட் இந்தமாரி பொறுமையாக வந்து ஒன்று ஒன்றா எடுத்து மாற்றி அதை பண்ணுறது வந்து பொறுமையாக பண்ணணும். டென்ஷன் ஆனாலாம் வேலைக்கு ஆகாது. சம்டைம்ஸ் வந்து இட் வில் பி ஸ்ட்ரெஸ்ஃபுல் அஸ் வெல், பட் we have to do it. Okay, we'll catch again in another video. ஸோ இன்றைக்கி இதோட முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரிக் ஒரு வழியாக வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் திரும்ப வந்து PSU உள்ளார போட்டு ஒயர்லாம் வந்து செட்ரேட் பண்ணி நம்ம திரும்ப கொண்டு போய் ரிக் ரூமில் வச்சு ரன் பண்ண விட போகிறோம். ஒரு 24 hours மானிட்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து it should be okay. Alright, we'll catch up again in another video. Thanks guys and cheers.